ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கமுள்ள பரலோக தகப்பனே, மனமகிழ்ச்சியான அந்த வேலைக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாது. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டை என்னை கொண்டு போய் விடுகிறார். வறட்சியான இடங்களிலே இருந்து என்னை கூட்டி வந்து செழுமையான இடங்களிலே என்னை நிறுத்தி இருக்கிறார். அதுக்காக நன்றி செலுத்துகிறேன். பலவீனனாய் இருந்தேன், பலவீனனாய் மாறி இருக்கிறேன். அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். வியாதியாஸ்தனாய் இருந்தேன், இப்பொழுது முழு ஆரோக்கியத்தோடு இருக்கிற ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். வெறுங்கையோடு வந்தேன், இரு பரிவாரங்களோடு கூட நான் இருக்கிறேன். ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவரை எல்லா தடைகளையும் மாற்றி எங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்து வருகிறீர். நமக்கு நன்றி. எல்லா பலவீனங்களை மாற்றி பலத்தை கொடுத்து வருகிறீர். நமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். தோல்விகள் எல்லாம் ஜெயமாக மாற்றி எங்கள் தாமதங்கள் எல்லாம் துரிதப்படுத்திருக்கிறீரே. சீக்கிரமாகவே முடிவு என் நம்பிக்கை வீண் போகிற நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் எங்கள் உள்ளத்தில் இருக்கிற காரியங்கள் நமக்கு தெரியும். நாங்கள் வெளியிலே பேசுகிற காரியங்களும் மனதில் இருக்கிற ஆழமான பாரங்களும் நமக்கு தெரியும். மனுஷன் முகத்தை பார்க்கிறார், ஆனால் நீரோ உள்ளத்தை பார்க்கிற தேவன். பார்த்து எங்களை ஆசீர்வதித்தீர். உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எத்துன்ப நேரத்திலும் ஆறுதல் உனக்களிப்பார். எத்துன்ப நேரத்திலும் ஆறுதல் உனக்களிப்பார். யாராயிருந்தாலும் வேதங்கள் இன்றிய கிருபையாய் அளித்திடவே. யாராயிருந்தாலும் வேதங்கள் இன்றிய கிருபையாய் அளித்திடவே. இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். அவளை உண்மை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். அவளை உண்மை தம் கரங்கள் நீட்டி இயேசு அழைக்கிறார். இயேசு அழைக்கிறார். நம் கைகளை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி நாம் பார்க்கலாம். எனக்கு தாசை வரும் பருவங்களுக்கு நேராக என் கண்களையும் கரங்களையும் நெருக்கணும். வானத்தையும் பூமி உண்டாக்கின கத்திரிடத்தில் எனக்கு தாசை வரும். உன் காலை தள்ளாட ஒட்டார் உன்னை காக்கிறவர் உறங்கார். இது விசிறுவலை காக்கிறவர் உறங்குறதும் இல்லை, தூங்குறதும் இல்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கிய வரத்தை முதற்கொண்டு இன்னைக்கும் அவர் காப்பார். ஆண்டவரே, இங்கே பலவீன நோய்கள், வியாதிகள் தெரியும், மரணப்படுக்கை தெரியும், நாங்கள் அட்மிட் பண்ணப்பட்டிருக்கிற சில காரியங்கள் நமக்கு தெரியும். இன்றையும் கூட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள் அழுகையோடு, சந்தேகங்களோடு, பயத்தோடு, திகிலோடு இருக்கிற சூழலில் ஒரு அற்புதம் நடக்க வேண்டும் என்று நோக்கி நாம் தாழ்மையோடு செபிக்கிறோம். வியாதி மாத்திரமல்ல ஆண்டவரே, வறுமை சிலரை கொள்ளுகிறது. குழந்தையின்மை சிலர் வாழ்க்கையில பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திருமணமாகாத காரியங்கள் சிலர் வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கிறது. வேலையில்லாத சிலருடைய வாழ்க்கையில என்ன முடிவு எடுப்பதுன்னு தெரியாமல் முடித்து கொண்டிருக்கிறார். வீடு இல்லாதவர்களுக்கு, வாசல் இல்லாதவர்களுக்கு என் தேவன் நன்மை செய்ய முடியாமல் நோக்கி நான் செபிக்கிறேன். ஆழ்ந்த மன வருத்தத்தோட, பாரத்தோட உடைய பிள்ளைகளுக்காக நான் திறப்பில் நிற்கிறேன். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார். ஜெபத்தை கேட்டு பதில் கொடுக்கிற தெய்வம் என்று நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம்.
விசுவாசிக்கிறன் பதறான் என்று சொன்னாலும் சில நேரங்களில் நாங்கள் பதற வேண்டியதாக இருக்கிறபடினால இந்த பதற்றம் நீங்கும்படியான உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். 2 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் 32ஆம் வசனத்திலிருந்தே வாசிக்கிறேன். அப்பொழுது உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். எலிசா வீட்டுக்குள் வந்தபோது இதோ அந்த பிள்ளை அவன் கட்டிலின் மேல் செத்து கிடந்தான். உள்ளே போய் தங்கள் இருவருக்கும் பின்னாக அவன் கதவை பூட்டி கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்து கிட்டே போய் தன் பிள்ளையின் வாயின் மேலும் தன் கண்கள் அவன் கண்களின் மேலும் தன் அவன் உள்ளங்கையின் மேலும் படும்படியாக அவன் மேல் குப்புறப்படுத்து கொண்டான். அப்பொழுது பிள்ளையின் உடல் அனல் கொண்டது. அவன் எழுந்து அறை வீட்டில் இருக்கும் அங்கும் உலாவி இங்கும் அங்கும் உலாவி திரும்ப கிட்ட போய் அவன் மேல் குப்புறப்படுத்தான். அப்பொழுது அந்த பிள்ளை 7 தரம் தும்பி தன் கண்களை திறந்தான். அப்பொழுது அவன் கேயாசை கூப்பிட்டு அந்த சூனேமியாரை அழைத்து கொண்டு வா என்றான். அவள் அழைத்து கொண்டு வந்தாள். அவள் அவனிடத்தில் வந்தபோது அவன் உன் குமாரனை எடுத்து கொண்டு போ என்றார். அப்பொழுது அவள் உள்ளே போய் அவன் பாதத்தில் விழுந்து தரைமட்டமாய் பணிந்து தன் குமாரனை எடுத்து கொண்டு வெளியே போனான். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு நல்லா தெரியும். நான் இந்த 7வது மாதத்தில் நடக்கிற சில சம்பவங்களை இந்த நம்பர் வழியாக நம்மோடு கூட ஆண்டவர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். சிலருக்கு பிடிக்கலாம், சிலருக்கு பிடிக்காமல் போகலாம். ஆனால் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. நான் ஏன் இன்ட்ரெஸ்டிங்னு சொல்கிறேன்னா, இந்த சுனாமியால் வாழ்க்கையை கொஞ்சம் திருப்பி பார்த்தீங்கன்னா, ரொம்ப அவ என்னென்ன செய்தாள் என்பதை குறித்து நமக்கு நன்கு விளங்கும். 4ஆம் அதிகாரம் தீர்க்கதரிசியின் புத்திரில் ஒருவனுக்கு மனைவியாய்ந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உன் அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான். இல்லை, அது வேற சம்பவம். ஒரு நாள் பின்பு 8ஆம் வசனம், பின்பு ஒரு நாள் எலிசா சூனேமியாருக்கு போயிருந்த போது அங்கே இருந்து கனம் பொருந்திய ஒரு ஸ்திரீ அவனை போஜனம் பண்ணும்படி கேட்டுக்கொண்டாள். அப்படியே அவன் பயணப்பட்டு வருகிற போதெல்லாம் போஜனம் பண்ணும்படி அங்கே வந்து தங்குவான். அவள் தன் புருஷனை நோக்கி, இதோ நம்மிடத்தில் இப்பொழுது வந்திருக்கிற தேவனுடைய மனுஷனாகிய இவன் பரிசுத்தவான் என்று காண்கிறேன். நாம் ஒரு மெத்தையின் மேலே ஒரு சிறிய அறை வீட்டை கட்டி அதிலே அவருக்கு ஒரு கட்டிலையும் மேஜையும் நாற்காலியையும் குத்து விளக்கையும் வைப்போம். அவர் நம்மிடத்தில் வரும்போது அங்கே தங்கலாம் என்றார். ஒரு நாள் அவள் அங்கே வந்து அந்த தீர்க்கதரிசி வீட்டிலே தங்கி அங்கே படுத்து கொண்டிருந்தான். அவன் தன் வேலைக்காரனாகிய கேயாசை நோக்கி, இந்த சுனேமியால் அழைத்து கொண்டு வா என்றார். அவளை அழைத்து கொண்டு வந்தார். அவள் அவனுக்கு முன்பாக நின்றாள். அவள் கேயாசை பார்த்து, இதோ இப்படிப்பட்ட சகல கரிசனையோடும் எங்களை விசாரிக்கிறாயே, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ராஜாவினிடத்திலாவது சேனாதிபதியிலாவது உனக்கு நான் பேச வேண்டிய காரியம் உண்டோ என்று அவளை கேட்டாள். அதற்கு அவள், என் ஜனத்தின் நடுவே நான் சுகமாய் குடியிருக்கிறேன் என்றாள். அவளுக்கு செய்ய வேண்டியது என்னவென்று கேயாசியை அவன் கேட்டதற்கு அவளுக்கு பிள்ளை இல்லை, அவன் புருஷனோ பெரிய வயதுள்ளவன் என்றான்.
இதை படிக்கும் பொழுது நம்ம பார்த்து நம்ம அதில் பொருத்தி பார்க்கணும். சரிங்களா? இன்றைக்கு ஒரு ஒரு கணவன் மனைவி ஊழியக்காரரை தாங்கும் பொழுது அந்த ஊழியக்காரரிடத்திலிருந்து ஊழியக்காரர் வழியாக கர்த்தர் செய்கிற பெரிய அற்புதத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. மேஜை மேலே ஒரு ரூம் கட்டுறது சாதாரண விஷயம் இல்லை. அது எவ்வளோ பணம் செலவாகும். அவருக்கு தேவையான உபகரணங்களையும் அவங்கள கவனிச்சுக்கிட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்ததெல்லாம் பெரிய விஷயம். அதனால் அவளிடத்துல உனக்கு என்ன குறை அப்படின்னு கேட்கும்பொழுது அவர் சொன்னால், எனக்கு ஒன்றும் குறை இல்லை, என் ஜனத்திற்கு நடுவே நான் சுகமாக தங்கியிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அது உண்மை அல்ல, குழந்தை இல்லை என்பதுதான் உண்மை. குழந்தை பெற்றுக்கொள்ள முடியுமோ என்று கேட்டால் பெற்றுக்கொள்ள முடியாது. இது கேஆசியின் ஸ்டேட்மெண்ட். ஏனென்றால் அவனுடைய புருஷன் வயது சென்றவனாக இருக்கிறான் என்று சொல். அப்போது அங்கே பிள்ளை பெறுகிற பாக்கியமும் அவளுக்கு இல்லை. அப்பொழுது அவள் அவளை கூப்பிட்ட பொழுது அவள் வந்து வாசற்படியிலே நின்றான். கூப்பிடு என்றான். அவளை கூப்பிட்ட பொழுது வாசற்படியில் நின்றான். அப்பொழுது அவன், நீ ஒரு பிராண உற்ப காலத்திட்டத்திலே ஒரு குமாரனை அடைத்து கொண்டிருப்பாய். அதற்கு அவள், ஏது? தேவனுடைய குமாரனாக்கி என் ஆண்டவனே, உமது அடியாளுக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம் என்றார். அந்த ஸ்திரீ கர்ப்பம் தரித்து எலிசா தன்னோடு சொன்னபடியே ஒரு உற்பவ காலத்திட்டத்திலே ஒரு குமாரனை பெற்றார். அதன் பிறகு நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். இந்த பிள்ளை வளர்ந்தான். திடீரென்று தலைவலி என்று சொன்ன பொழுது தகப்பன் அந்த தாயை பார்த்து, உன் பிள்ளைக்கு தலை நோக்குறதுன்னு சொல்கிறான், அவனை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இந்த தாயின் மடியிலே அந்த பிள்ளை இறந்து போகிறான். இதுதான் சம்பவம். ஆனாலும் இவ விடுற மாதிரி இல்லை. தன் கணவனிடத்தில் ஒரு வேலைக்காரனை கேட்டு பெற்றுக்கொண்டு கழுதையை வைத்து, சீக்கிரம் போ, யாரிடத்திலும் பேசாத, யார் கேட்டாலும் திரும்பி பார்க்காத, நேராக போ அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப எலிசா இடத்துக்கே போய் அங்கே எலிசா இடத்துல ஒரு பெரிய கேள்வியை கேட்கிறாள் பாருங்க. அப்போது அவள், நான் என் ஆண்டவரிடத்தில் ஒரு குமாரன் வேண்டும் என்று கேட்டதுண்டோ? எனக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம் என்று சொல்லவில்லையோ என்றார். அப்புறம் அவர் சொல்கிறாரு, கேஆசியை பார்த்து, நீ போ, இடை கட்டிக்கோ, இதை என் தடியை பிடித்துக்கொள், ஒருவனும் வந்தாலும் இவனிடத்துல பேசாத, போய் அவன் முகத்துக்கு நேராவே. அதுக்கு தாய் சொல்கிறார், நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தரையும் ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்கிறேன் என்றார். அவன் பின்னே போனான். இதுதான் ஒரு தாயின் உள்ளம் சொல்லலாம்ல. தொடர்ச்சியா ஆண்டவர் சமூகத்தில் சண்டை போட்டு பலவந்தமா பரலோக ராஜ்யம் பலவந்தப்படுத்தப்படுகிறது என்று நம்ம பார்க்குறோம். அப்படி தானே? அந்த மாதிரி அவளிடத்துல நான் கேட்டேன்னா, நீங்களா கொடுத்தீங்க, இந்த குழந்தை இறந்து போச்சு, நீங்கள் தான் கண்டிப்பாக இந்த குழந்தைய திரும்ப உயிர் பெற பண்ணணும். உங்கள் தேவனை வைத்து தான், கர்த்தரை வைத்து தான், கர்த்தரை நம்புகிற நாங்கள் இந்த இழப்பு எங்களுக்கு உண்மையாகவே மிகுந்த அதிர்ச்சி, வலியை, ஏமாற்றத்தை, நம்பிக்கையின்மையை கொடுக்குது. நீங்கள் வரலைன்னா நான் போக மாட்டேன்னு சொல்லி வந்தான். அவன் அதுக்கப்புறம் அந்த குழந்தை மேலே படுத்து, கண் மேலே கண் வைத்து, கை மேலே கை வைத்து, நாசி மேலே நாசி வைத்து, அவன் 7 முறை அந்த மாதிரி செய்கிறான். அதுக்கப்புறம் அந்த குழந்தை எத்தனை முறை செய்தான்னு போடலை, பட் அந்த குழந்தை, அந்த பிள்ளை 7 தரம் தும்பி தன் கண்களை திறந்தான். ரைட். இதுலேருந்து நமக்கு கிடைக்கிற செய்தி என்ன? சிம்பிள். ஆண்டவருடைய ஊழியத்துக்கு அடுத்த காரியத்தில் நம்ம இணைத்து கொண்டார், நம்ம ஆண்டவருக்கு கொடுத்தார்.
இந்த அம்மா இதான் கொடுத்தாங்க, முதல்ல சாப்பாடு கொடுத்தாங்க. நீங்கள் ஊழியக்காரருக்கு எப்பயாச்சும் அது ஏழை வறிய ஊழியக்காரர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. எல்லாருக்கும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப ஏழைகள், ரொம்ப மிஷினரி மாறிகள், அந்த மாதிரி அவங்களுக்கு ஏழை ஊழியக்காரர்களுக்கு உணவு. அதன் பிறகு சரி ஊழியம் செய்யட்டும் அப்படின்னு சொல்லி தான் வீட்டு மேலேயே ஒரு சின்ன அறையை உண்டு பண்ணி அவன் தங்கவோ அல்லது அந்த ஊழியம் செய்யவோ ஏதாவது இடம் கொடுத்துருக்குறோமா என்ற கேள்வி நிச்சயம் அந்த சென்னை போன்ற இடங்களில முடியாது. பட் கிராமங்களில் பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நிச்சயம் முடியும். பக்கத்தில் ஒரு இடம் கொடுக்கலாம், ஒரு ஊழியத்தை ஆரம்பிக்கலாம். இப்படி ஆரம்பிக்கும் பொழுது ஆண்டவர் செய்கிற காரியத்தை பாருங்க. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானால் பிதாவானவர் அவனை கனப்படுத்துவார். உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான். அப்புறம் மத்தியில அவர் நற்செய்தி நூலில் சொல்லும் பொழுது, உங்களை என் கையிலேருந்து யாரும் பறித்து கொள்ள முடியாது. ஊழியக்காரனுடைய சுதந்திரமே இதுதான். ஆண்டவருக்கு தெரியாம அவனுடைய ஜீவனும் வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்களும் நிச்சயமா நடைபெறவே பெரியாது. சில இந்த வேலை நடைபெற்று கொண்டிருந்தாலும் அதற்கு ஒரு மாற்று வரும். திடீரென்று இறந்து போகிறான். அவளுக்கு பெரும் அதிர்ச்சி. ஒரு அற்புத பிள்ளை இது, அதிசய குழந்தை, மறித்து போகிறான். எல்லாருக்கும் அப்படிதான் வரும். அந்த சமயத்துல விடாப்பிடியாக பிடிவாதமாக திரும்பவும் அதே ஊழியக்காரனை அழைத்து ஜெபம் பண்ண வைத்து அந்த பிள்ளையை மீட்டு எடுத்ததை நாம் பார்க்கிறோம். அந்த பிள்ளை 7 தரம் தும்பி உயிர் பெற்றான். இன்னைக்கு ஒருவேளை நம்ம பிள்ளைகள் பெற்றோருக்காக, கணவன் மனைவிக்காக, மனைவி கணவனுக்காக, உங்கள் வறுமைக்காக, உங்கள் தேவைகளுக்காக, உங்கள் சரீர சுகத்திற்காக, ஆரோக்கியத்திற்காக நீங்கள் எதாகிலும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் ஒரு பொருத்தனை பண்ணுங்க. நான் ஊழியக்காரரையும் ஊழியங்களையும் நான் தாங்குவேன். என்னால் நேரம் ஒதுக்க முடிஞ்சால் நான் ஒதுக்கி அந்த காரியத்தை செய்வேன். என் கையின் பிரயாசங்களில் பங்கு கொடுப்பேன்னா நிச்சயம் ஏதாவது பண உதவி கொடுத்து என்னுடைய பங்கை நான் அளிப்பேன். தேவனுடைய ராஜ்யம் எப்படியாவது பிரசங்கிக்கப்பட வேண்டும் என்பதில் நான் உண்மையாய் கொடுப்பேன் என்று தீர்மானித்தீங்கன்னா நான் சொல்கிறேன், மரணமே ஆனாலும் சரி உங்கள் வீட்டில் அதுதான் எக்ஸ்ட்ரீம் சாரோ அப்படி வரும். அப்படி வந்தாலுமே கர்த்தர் இடைப்படுவார், பரலோகம் இடைப்படும், என் தேவன் இறங்கி வருவார், தம்முடைய தேவ தூதரை அனுப்புவார், ஊழியக்காரர்களை அனுப்புவார், நிச்சயம் விடுதலை கொடுப்பார். கண்கூட நான் பார்த்துருக்கிறேன். எத்தனையோ முறை சொல்லியிருக்கிறேன். மரண பிடியில் இருந்தவர்களை ஜெபிக்கும்படி அழைத்து, இல்லை அடக்கம் பண்ண போகிறோம், அவ்வளோதான், உயிர் பிரிய போகிறது என்ற நிலையில் நான் அடியேனே அவர் அழைத்து கொண்டு போய் அந்த இடத்துல ஜெபிக்க வைத்து அவர்களை உயிர் பெற பண்ணியிருக்கிறேன். ஐசியூவில் எத்தனையோ முறை போய் நான் ஜெபித்திருக்கிறேன். ஐசியூவில் ஜெபிக்கும் பொழுதெல்லாம் இந்த உன்னதமான மறைவில் இருக்கிறவன் என்ற வார்த்தையை சொல்லி ஜெபிக்கும் பொழுதெல்லாம் அநேகருக்கு ஆண்டவர் ஜீவனை திரும்ப அவர் கொடுத்திருக்கிறார். அதுக்கு நானே சாட்சியாக இருக்கிறேன். எனவே நான் சொல்கிறேன், உங்கள் தலையில் இருக்கிற முடிகள் எல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. இந்த மாதம் நீங்கள் கவலைப்படாதீங்க. மரணத்துக்கு ஏதுவாக நீங்கள் எதை எடுத்துக்கொண்டாலும் அது உங்களை ஒன்றும் சேதப்படுத்தாது. வறுமையோ, வியாகுலமோ, கண்ணீரோ, சஞ்சலமோ, தவிப்போ, இழப்போ, தோல்வியோ, கடனோ, குழந்தையின்மையோ, திருமணமாகலையோ, எதுவானாலும் சரி, தைரியமாக இந்த ஒரு சூனிமையால் ஸ்திரீயை போல நீங்கள் சொல்லியே ஜெபிக்கலாம். நானே சொல்லி ஜெபிக்கலாம். இப்போ நான் சொல்லி தான் ஜெபிக்க போகிறேன். அப்பா, சூனியமையாளுக்கு ஒரு நீதி, எங்களுக்கு ஒரு நீதி என்று இருக்க வேண்டாம். எபிரேயரில், ஹீப்ரூஸில் வாசிக்கிறோம்.
அவர் அநீதி உள்ளவர் அல்லவே. நல்லோர் மேலும் தீயோர் மேலும் நீதியின் சூரியனை உதிக்க பண்ணுகிறவர். தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் விஷயத்துல நீடிய பொறுமையுள்ளவராய் இருந்து நியாயம் விசாரிக்கிறவர், நியாயம் செய்கிறவர். நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, ஏதோ ஒரு நிலையில நாங்கள் கொடுத்திருக்கிறோம். எங்கள் உழைப்பை கொடுத்திருக்கிறோம், வேதாகமத்தை கொடுத்திருக்கிறோம், டிராக்ஸ் கொடுத்திருக்கிறோம், கிராம ஊழியம் பண்ணியிருக்கிறோம், எங்கள் வீட்டை ஜெப வீடா மாற்றிருக்கிறோம். எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை வரவே கூடாது. ஏன்னா உங்களுடைய வார்த்தை, உங்களுடைய பெயர் மகிமைப்படணுமே தவிர உன் நாமும் வீணிலே. வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தம்மை பரிகாசம் பண்ண ஒட்டார். இந்த வசனத்தை சொல்லுங்க. என்ன சொல்லுவாங்க இந்த ஜனங்க? என்ன சொல்லியிருப்பாங்க? இந்த தீர்க்கதரிசி வந்தான், இந்த அம்மா தீர்க்கதரிசிக்கு உணவு கொடுத்தது மாத்திரமல்ல, வீட்டை எழுதி கொடுத்தாங்க. அவர்கள் ஜெபத்திலே குழந்தை வந்தது என்று எல்லாருக்கும் தெரிய போவதில்லை. இவளுக்கு லேட் மேரேஜில் குழந்தை கிடைத்து அந்த குழந்தையும் இறந்து போச்சு. யாரால? இந்த ஊழியக்காரன் வந்ததுனால, இந்த ஊழியக்காரன் காலடித்து வைத்ததுனால. சில நேரங்கள் சிலர் சொல்லுவாங்க, இயேசுவை நம்பி போற, கர்த்தரை நம்பி போற, இழப்புகள் சந்திக்க காத்திரு, வறுமையை சந்திக்க காத்திரு, வேதனையை சந்திக்க காத்திரு. இப்படி சொல்றதுக்கெல்லாம் ஆண்டவர் இடம் கொடுக்கவே மாட்டார். அதுதான் அந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தம்மை பரிகாசம் பண்ண விட்டார். திரும்பவும் எழும்பும். 7 முறை ஓ நீதிமான் விழுந்தாலும் எழுந்திருப்பான். கர்த்தர் அவனை தூக்குவார், படுக்கையிலே அவனை எழுப்புவார். இந்த வசனங்கள் எல்லாம் கொஞ்சம் சொல்லி சோமனுங்க. ஆனால் நிச்சயம் சொல்வேன், ஏதோ ஒரு வகையில் நீங்கள் ஊழியத்திற்காக கொடுத்துருப்பீங்க, தசவமாக கொடுத்துருப்பீங்க, ஆலயத்தில் கொடுத்துருப்பீங்க. அதெல்லாம் வாங்கி கொண்டு உங்களுக்கு அநீதி செய்கிறதற்கு என் தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே. நிச்சயமாகவே அவர் நியாயம் செய்கிற தேவன் என்று நியாயம் செய்வார். நம்பிக்கையோடு இருங்க. டைம் எடுக்கும். ஒரே நிமிஷத்துல அவனை உயிர் பெற பண்ண முடியல. அந்த ஊழியக்காரன் அவ்வளோ பெரிய ஊழியக்காரன் எலியாவுடைய அந்த வரங்கள் இரண்டத்தனையா எலிசாவுக்கு இருந்தது. எலியா 7 முறை முழங்காலில் நின்று தலை குனிந்து நெற்றி தரையிலே பட விழுந்து செபித்தார். இவரும் அவருடைய வேலைக்காரன் அப்படிதான் செபித்தார். ஜெபித்த பொழுது வசனம் சொல்கிறது, வேண்டினான், கர்த்தரை நோக்கி வேண்டினான், கர்த்தர் பதில் கொடுத்தார். செத்து போனவனு உயிரோடு எழுப்பி தன் தாயிடத்துல கொடுத்தார். பிள்ளைகளுக்காக கவலைப்படுகிற அன்பு தாயே, தகப்பனே கவலைப்படாதீங்க. தாய்க்காக கவலைப்படுகிற அன்பு மகளே, தகப்பனுக்காக கவலைப்படுகிற அன்பு மகனே, கவலைப்படாத, உன் ஜெபம் கேட்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற, இந்த வசனத்தை கேட்கிற உங்களுக்கு ஒரு அற்புதம் இன்று நடக்கிறது. உங்கள் தாய் இறந்து போனாங்க, ஆனால் அவன் மனசில் என் பிள்ளைக்கு நல்ல திருமணம் நடத்தணும் அப்படின்னு ஒரு ஏக்கம். தகப்பன் இறந்து போனான், உன் பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்த அந்த எதிர்பார்ப்பை எல்லாம் தாயை இழந்த, தகப்பனை இழந்த நம் குடும்பத்தினருக்கு கர்த்தர் தகப்பனாக தாயாக இருந்து நியாயம் செய்வார், நீதி செய்வார், நீதியை வழங்காதிரார். நிச்சயமாக நடக்கும். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, வேதனையோடு தான் ஆரம்பித்தோம். மனசில் அவ்வளோ வேதனை இருக்குது, வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு வேதனை. ஐசியூவில், ஹாஸ்பிட்டலில் திடீரென்று சில ரிப்போர்ட்ஸ் எங்களுக்கு சாதகமாக வரல, கடன் அழைக்க முடியலை, நிறைய தொலைபேசி வந்து தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. கடன் கொடுத்தவங்க பிள்ளைகளை எடுத்துக்கொள்வதோடு கூட, ஆஸ்திகளை எடுத்துக்கொள்வதோடு கூட பல காரியங்கள் செய்கிறாங்க. வியாதி ஒரு பக்கம், பிபி, சுகரும், கொலஸ்ட்ராலும், இருதயம், சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு, ஃபேட்டி லிவர், கணையும் பாதிக்கப்பட்டு
கால் கைகால் வீங்கி, தலை வலி, சரும வியாதிகள், முழங்கால் வலி, ஈரம், சொரம், தேசத்துல கொடுமைகளை அனுபவித்து கொண்டிருக்கிறோம். அக்னியில இருக்கிறதை போல ஒரு அனுபவம். இன்னும் வெயில் குறைந்த பாடில்லை. 105, 106 டிகிரி செல்சியஸ் வேதனையில் இருக்கிற தகப்பனே, அது உக்கிர கோபம் எங்கள் மேலே, தேசத்தின் மேலே, நாட்டின் மேலே, உலகத்தின் மேலே உமக்கு இருந்தாலும், அல்லது அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி பிரகடனப்படுத்தப்பட்டிருந்தாலும், அல்லது ஒருவேளை எங்களுடைய பாவத்தினாலும் சாபத்தினாலும் இந்த துயரங்கள் வந்தாலும், எல்லாவற்றையும் மன்னித்து எங்களை பாதுகாக்கும்படியா இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியின் ஐக்கியம் நம் அனைவரோடு மீண்டும் மீண்டும் சதாக்கள் நிலைத்திருப்பதாக. ஆமென். காட் பிளஸ் யூ. சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. தினந்தோறும் அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். பாருங்கள், யூடியூப்குள்ளே போங்க, என் பேர் ஃபுல்லாக டைப் பண்ணுங்கள். வரலன்னு மட்டும் நினைக்காதீங்க, டைப் பண்ணுங்கள், உடனே வரும். அது 5:30 மணிக்கு ஷார்ப்பாக இருக்கும். சில நேரங்களில் இந்த தாமதங்கள் இருக்கிறது, அது சரி செய்யப்படும், சீக்கிரத்தில் சரி செய்யப்படும். எனவே நீங்கள் உள்ளே போய் பாருங்கள், நிறைய பேருக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடிச்சாலும் சரி, பிடிக்காலும் சரி. ஏன்னா அது உங்களுக்கான மெசேஜாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, இது மற்றவர்களுக்கான மெசேஜாக கூட இருக்கலாம். அப்படியே ஒருவேளை இந்த நாளில் கூட வயதான கணவனோடு இருக்கிற மனைவி, அவளுக்கு பிள்ளை இல்லை, பிள்ளைக்கு இந்த கோலம், அவன் வாழ்க்கை எதிர்காலமே இருண்டு போய் கண்ணீரில் மரணத்தில் இருக்கிற எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு அது ஆறுதலாக இருக்கும். எழுப்புவார். சிம்பிளாக சொல்கிறேன், எழுப்புவார். பிள்ளைகளை மாற்றுவார், உருமாற்றுவார்.